ஆவிகள் மூலம் சிகிச்சை, அதாவது ஸ்பிரிச்சுவல் ஹீலிங். இந்த வார்த்தையே நமக்கு ரொம்ப புதுமையானதாக இருக்கும். ஆவிகளே இல்லைன்னு சொல்கிற இந்த காலத்தில் ஆவி சிகிச்சை செய்யுமாங்கிறது நமக்கு மிகப்பெரிய கேள்வியாக கூட இருக்கும். இதை பற்றி தெரிஞ்சுக்க இந்த சிகிச்சையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிற மீடியம் பற்றி தெரிஞ்சுக்கணும். மீடியம்னா ஆவிகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில பாலமாக இருந்து செயல்படுறவங்க. நம்ம எல்லாராலையுமே ஆவிங்கள்ட்ட பேசிட முடியாது. முறையாக பயிற்சி எடுத்துக்கிட்டு எந்த ஆவி கூட தொடர்பு வச்சுக்கணுமோ குறிப்பிட்ட அந்த ஆவிக்கிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டு இறந்து போனவங்களோட சொந்தக்காரங்களுக்கு தகவல் சொல்கிறவங்களே மீடியம். இப்படி ஏதாவது உண்மையாலுமே நடந்திருக்கான்னு தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆவி சிகிச்சை அளித்தவரை பற்றி பார்ப்போம். அவர் தான் டோனி அக்பா. பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர். இவரோட சிகிச்சை முறையே ரொம்ப வித்தியாசமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். சிகிச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தன்னோட வழிகாட்டுற ஆவியை நினச்சி கும்பிட்டுட்டு தான் தன்னோட கையை நோயாளியோட பாதிக்கப்பட்ட இடத்துல வைப்பாராம். அடுத்த வினாடியே உடல்ல இருக்கிற தசை கத்தியை வச்சு பிளந்த மாதிரி அப்படியே தானா விரியுமா. அப்படியே வேண்டாத பகுதியையோ அல்லது கட்டியையோ அப்படியே வெட்டி எடுத்துருவாராம். சதை திரும்பவும் பழைய மாதிரியே மூடிக்குமா. சிகிச்சை கொடுக்கும்போது சிதற ரத்தத்தெல்லாம் உதவியாளர் தொடச்சிடுவாராம். இந்த சிகிச்சைக்கெல்லாம் அவர் எடுத்துக்கிற நேரம் வெறும் 5 நிமிஷம் தானா. இந்த சிகிச்சை கொடுக்கும்போது நோயாளிக்கு சுய உணர்வு இருக்குமா, ஆனால் வலி இருக்காதான். ஆப்ரேஷன் செஞ்ச வடுவோ தழும்போ கொஞ்சம் கூட இருக்காதான். இவரோட ஆவி சிகிச்சையை பார்த்து உலக நாடுகளே இவரை போட்டி போட்டுட்டு கூப்பிட்டாங்களாம். ஆனால் அமெரிக்கா இந்த சிகிச்சையை சந்தேகிச்சிருக்கு. இங்கிலாந்தோ சில கட்டுப்பாடுகளையும் விதிச்சுதான். அதனால் அவர் பிலிப்பைன்ஸ்லேயே சிகிச்சையை தொடர்ந்துருக்கு. அமெரிக்க ஆராய்ச்சியாளர் ஹெரால்டு ஷெர்மான் தான் எழுதிய ஒண்டர் ஹில் ஆஃப் தி பிலிப்பைன்ஸுங்கிற நூலில் டோனிக்கிட்ட சிகிச்சை அடைஞ்ச நோயாளிகளை நான் பார்த்தேன். எல்லாருக்குமே நோய் குணமாயிடுச்சு. எந்த வழியுமே இல்லாமல் ஒரு சில நிமிடங்கள்லேயே ஆப்ரேஷன் மூலமாக தாங்கள் குணமடைஞ்சதை சொல்லியிருக்காங்க. எனக்கே அது ஆச்சரியமாக இருந்துச்சு. இருதய ஆப்ரேஷன் கூட அவர் பண்ணியிருக்கார். ஒரு பழைய ஓட்டு வீட்டில் இருந்து இவர் சிகிச்சை அளிக்கிறாருன்னா யாருமே நம்ப மாட்டாங்க தான் அப்படின்னு எழுதியிருக்கார். இவரை பற்றி கேள்விப்பட்ட ஒரு அமெரிக்க ஆய்வுக்குழு ராய் என்பவரோட தலைமையில் இவரை சோதிக்க வந்துச்சு. இந்த ஆய்வுக்குழு உறுப்பினர்கள் நோயினால் பாதிக்கப்பட்ட தங்களோட உறுப்பினர்களையே 3 பேரை பரிசோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்க. டோனி அக்பா அந்த 3 பேருக்கும் ஆவிங்க மூலமாக செஞ்ச ஆப்ரேஷனை வீடியோவும் எடுத்திருக்காங்க. சிகிச்சை முடிஞ்சதும் 3 பேரும் குணமானதை பார்த்து ஆச்சரியமும் பட்டாங்க. அந்த வீடியோவை ராய் அமெரிக்காவில் ஆராய்ச்சியாளர்களுக்கு போட்டு காமிச்சிருக்காரு. கைகளுக்கு உரை கூட போடாம வெறும் கைகளாயே சதையை பிளந்து சிகிச்சை முடிஞ்சதும் சதைப்பகுதி தானாகவே மூடிக்கொண்டதை அந்த அதிசயத்தை அக்குழு கண் கொட்டாம பார்த்து ஆச்சரியப்பட்டாங்களாம். ஆனா டோனி அக்பா துரதிருஷ்டவசமா தனது 42வது வயதிலேயே இறந்துட்டாங்க. இது மட்டும் இல்லைங்க, ரஷ்யா நாட்டுல மாஸ்கோ நகர்ல ஜூனா டேவிடா ஷெவிலி என்ற பெண் தன்னோட பாட்டியோட ஆவி மூலமா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிச்சிருக்காங்களாம். அவங்க பாட்டி 19ஆம் நூற்றாண்டுல ஈரான்ல இருக்கும்போதே இறந்துருக்காங்க. அவங்க பாட்டியும் அந்த காலத்திலேயே மிகப்பெரிய வைத்தியராம். அப்புறம் என்னங்க, ஆவி ஆப்ரேஷன் பண்ணுது, ஆச்சரியம் தானே. இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க கியூரியாசிட்டி இன்ஃபோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.